ஓ ஆஹா ஓ Wow. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அகிலா கண்ணன் வ்ளாக்ஸ். இன்னைக்கு வந்து நான் என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்னு எல்லாம் ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. பின்னாடி இல்லை தமிழில் பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னென்னா பிரியாணி தான். ஸோ ரொம்ப ரொம்ப சீப்பஸ்டான மட்டன் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் தேடி கண்டுபிடிச்சி நான் நெட்டில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மோக்கி டெலிஷியஸ் கொளத்தூரில் இருக்க அந்த ஹோட்டலில் வந்து இந்த பிரியாணி வந்து ரொம்ப சீப்பஸ்ட் பக்கெட் பிரியாணி வந்து எனக்கு கிடச்சிது. சரி உடனே ஒரு ஆர்டரை போடுவோம், இன்றைக்கி சண்டே அதுவுமா வந்து ஒரு பிடிக்கலான்னு சொல்லிட்டு மட்டனில் ஒரு பக்கெட்டும் சிக்கனில் ஒரு பக்கெட்டும் வந்து ஆர்டர் போட்டேன். 2 ஸ்டார்டர்ஸும் வந்து ஆர்டர் போட்டேன். ஸோ அதுதான் வந்திருக்கு. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்கன் பிரியாணி ஒன்லி 500 தான். உங்களுக்கு 4 to 5 பேர் சாப்பிட்ற இந்த பிரியாணி. அண்ட் மட்டன் பிரியாணி ஒன்லி 1000 ரூபி தான். அதுவும் 4 to 5 பேர் சாப்பிட்றது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்றத நான் வந்து அப்படியே சாப்பிடும் பொழுதே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிஃப்ட்டும் இருக்குது நீங்கள் பிரியாணி வாங்கினீங்கன்னா. இப்போ நம்ம பிரியாணிக்குள்ளே போகலாம். நிறைய பேர் நம்ம வீடியோஸை வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் வருது. நீங்கள் போடுற கமெண்ட்ஸில் தான் எனக்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். எங்கெல்லாம் பட்ஜெட் ஃபுட் கிடைக்குது, எங்கெல்லாம் இன்னும் சூப்பரான ஹோட்டல் ரூம்ஸ், இதெல்லாம் வந்து வெளியூரில் எங்கெல்லாம் தங்க நல்லா கிடைக்குது, இப்படி நிறைய ரிவ்யூஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் இருக்கேன். சோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் தான். அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இந்த பட்ஜெட் பிரியாணியை வந்து ஓபன் பண்ணி ஒரு பிடிக்கலாம். வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இலையை போட்டாச்சு. ஆக்சுவலாக ரொம்ப சின்ன இலையாக போச்சு. நான் வந்து பெரிய இலையாக கேட்டேன். அது வந்து இந்த சைஸ் இலை தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஓப்பா, நல்ல டைட்டான ஒரு பேக்கிங். இது வந்து சிக்கன் பிரியாணி. ஸோ 4 பேர் வந்து நல்லா தாராளமாக சாப்பிடக்கூடிய இது. 4 எக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சிக்கன் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் வந்து அப்போ மட்டன் பிரியாணி. கம வாசனையோடு இருக்குது. ஓ மை காட். ஓ, உள்ள ஒரு சில்வர் பேப்பரோடு வந்து போட்டிருக்காங்க. அந்த ஹீட் போகக்கூடாது அப்படின்றதுனால. ஆஹா. ஓ, ஸோ மட்டன் பிரியாணியோட அளவு வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இது வந்து 4 பேர் இல்லை 5 பேரே சாப்பிட்லாம். எனக்கு சிக்கன் பிரியாணிக்கு இடம் பத்தலை. ஸோ இதே அளவு தான் இதுவும் இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் பிரியாணி வந்து நான் எடுத்து போட்டுக்கிறேன் இங்கே. ஓகே, ஸ்டார்டரில் வந்து என்ன இருக்குது அப்படின்றத பார்க்குறேன். இது வந்து சில்லி சிக்கன் நினைக்கிறேன். அப்பா, தக்கன்னு இருக்குது பயங்கரமாக. அண்ட் இது வந்து 65 நினைக்கிறேன். எஸ். ஸோ நம்மளுக்கு வந்து தயிர் பச்சடி அண்ட் வந்து கத்திரிக்காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி பேக்கெட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சாப்பிடும்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிரியாணிலேயே போயிடலாம். வாவ், எப்படி இருக்குங்க பிரியாணி? நல்ல காரசாரமாக. இந்த ஊர் சைட்லலாம் பிரியாணி சாப்பிடும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இது. அரே வா. நல்லாவே இருக்குது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எனக்கு ரைஸ் பார்க்கும்பொழுது கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக தெரியுது, காரம் கம்மியாக இருக்குமோ அப்படிலாம் யோசித்தேன். ஆனால் காரம் வந்து நல்லா காரசாரமாக இருக்குது. மட்டன் சாப்பிட்லாமா? மட்டன் பிரியாணியில் முந்திரிலாம் இருக்கோ. ஸோ இது வந்து ஹனி சிக்கன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா, சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க ஹனி சிக்கன். நல்ல டேஸ்ட்டு. ஸோ மட்டன் பிரியாணியை வந்து டேஸ்ட் பார்த்தாச்சு. எனக்கு மட்டன் வைக்கவே மனசு இல்லை. இன்னும் ஒரு வாய் சாப்பிட்டு சிக்கனுக்குள்ளே போகிறேன். ஸோ அடுத்து நம்ம சிக்கன் பிரியாணிக்குள்ளே போகலாமா? ஆக்சுவலாக இதுவுமே நல்லா வந்து வாசனையாக இருந்தது கொட்டும் பொழுது. ஓ மை காட், மட்டனை விட சிக்கன் அது ஒரு டேஸ்ட்டு பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. ஓ
ஆக்சுவலாக சிக்கன் ஃபுல்லாக கொட்ட முடியல, ஆனால் அதே அளவு தான், கண்டிப்பாக 5 பேர் சாப்பிட்லாம். ஸோ சிக்கன் நான் கொஞ்சம் தான் கூட்டியிருக்கேன், மீதி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் இருக்குது, எனக்கு இடம் பத்தலை. மட்டன் மட்டும் தான் ஃபுல்லாக கூட்டியிருக்கேன், இதே அளவு தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. தயிர் ஆனியனோட சாப்பிட்லாமா? அதே வா, லெக்கு கடிக்கலாம் எப்படி? ஆக்சுவலாக சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு, அந்த மசாலா எல்லாம் சிக்கனுக்குள்ளே நல்லா வந்து ஊறி இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது சிக்கன். ஸோ சிக்கன் 65 சாப்பிட்லன்னா எப்படி? நல்லா பெரிய பீஸு, எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்குது. அங்கே பாருங்கள் மாவு மாதிரி இருக்குது. See that? என்னடா 500 ரூபாய்க்கு 5 பேர் சாப்பிட்ற சிக்கன் பிரியாணி கொடுக்குறாங்களே, டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன். நல்ல டேஸ்ட்டில் இருக்குது, நல்லா காரசாரமாக சூப்பராகவே இருக்குது. அண்ட் இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று சொன்னேன் இல்லையா, இவங்க வந்து 500க்கு மேலே நீங்கள் வந்து என்ன வாங்கினாலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில்வர் காயின் வந்து கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு வந்து சில்வர் காயின் வந்துருக்கு, நானும் வாங்கியிருக்கேன் பாருங்கள். நான் வந்து கிட்டத்தட்ட 1500க்கு மேலே வாங்கியிருக்கேன். ஆனால் 500க்கு நீங்கள் ஒரு பக்கெட் பிரியாணி புக் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து இந்த சில்வர் காயின் வந்து கிடைக்கும். 1 கிராம் காயின் இது. சூப்பர் ஆஃபர் இல்லையா? ஸோ வந்து ஆர்டர் பண்ணுங்கள், காண்டாக்ட் நம்பர்லாம் கொடுக்குறேன். சப்போஸ் கொளத்தூரில் அந்த சைடில் நியர்பை இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக போய் கூட பக்கெட் எடுத்துக்கலாம். அந்த ஹோட்டலும் இருக்குது, அவங்க ஹோட்டல் என்னால் போக முடியல. சரி, இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயோடு சேர்த்து அந்த பிரியாணியை வந்து சாப்பிட்லன்னா எப்படி? அட, இவங்க கத்திரிக்காய் வேறு மாதிரி இருக்கே, எந்த ஊர் ஸ்டைல்? அவங்க கத்திரிக்காய் வந்து வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. நார்மலாக சாப்பிட்ற அந்த கத்திரிக்காய் டேஸ்ட் மாதிரி இல்லை, இது ஒரு மாதிரி, இது எல்லாமே அந்த ஊர் சைட்லலாம் நீங்கள் போகும்போது சாப்பிட்டீங்கன்னா வரும், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் சிக்கன் பிரியாணியும் மட்டனை விட வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. மட்டன் பிரியாணி காரசாரமாக இருக்குது, இதை சாப்பிட்டு அதை சாப்பிட்ட உடனே இது இன்னும் டேஸ்ட் தெரியுது. ஸோ டெய்லியுமே வந்து நம்ம சேனலோட வியூவர்ஸ் என்னோட சேனல் பேரை சொன்னீங்கன்னா தான், சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கு இந்த சில்வர் காயின் 500க்கு மேலே நீங்கள் வந்து வாங்குறீங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னா சில்வர் காயின் வந்து உங்களுக்கு ஃப்ரீ. ஸோ நம்ம சேனல் பேரை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வியூவர்ஸ் சொல்லிவிட்டு இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நான் வந்து எல்லாமே ட்ரை பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் வந்து ஸ்வீட் மட்டும் வந்து மிஸ் ஆகிடுச்சு. என்னன்னா இப்போ வந்து பக்கெட் பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க கேசரி வந்து கொடுக்குறாங்க, பட் எனக்கு கேசரி போடுறதுக்கு வந்து அவங்க வந்து மிஸ் ஆகிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப சாரின்னாங்க. ஒரு 15 பேருக்கு மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து பிரெட் அல்வா வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுப்பாங்களாம். ஸோ எனக்கு நீங்கள் வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணுறீங்க இல்லை பக்கெட் பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே கேசரி வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வரும். ஸோ டேஸ்ட் வைஸ் வந்து எனக்கு நிஜமாவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல வந்து கிராமத்து விருந்து சாப்பிட்ட ஒரு எஃபெக்ட் தான். மறுபடியும் அடுத்து ஒரு சூப்பரான ஒரு ஃபுட் வீடியோவில் பார்க்கலாம்.